பாத்தியா மாப்பிள்ள இன்னமும் மைக்ரோவேவ் யூஸ் பண்ணா கேன்சர் வரும்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சந்தேகம் இன்னமும் நிறைய பேருக்கு இருக்கு. மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணா கேன்சர் வருமா? கேன்சர் வரதுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் ரேடியேஷனால நீங்க அஃபெக்ட் ஆனா ஈஸியா உங்களுக்கு கேன்சர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மைக்ரோவேவ் அவன்ஸ் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் கிரியேட் பண்ணும். இதை தான் மைக்ரோவேவ்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் அயனைசிங் ரேடியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரேடியேஷன் தானே ப்ரோ, அதனால கேன்சர் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் என்ன பண்ணுனா, அதாவது இந்த மைக்ரோவேவ்ஸ் என்ன பண்ணுனா, ஃபுட்டுக்குள்ள இருக்க வாட்டர் மாலிகூல்ஸை வைப்ரேட் பண்றது மூலமாகவும் ரொட்டேட் பண்றது மூலமாகவும் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த ஹீட் மூலமா தான் ஃபுட் குக் ஆகுது. இதுல இருந்து வர நான் அயனைசிங் ரேடியேஷன் உங்களை பாதிக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. எக்ஸ்ரே மாதிரியான ஸ்ட்ராங்கான வேவ்ஸால மட்டும்தான் டிஎன்ஏவை டேமேஜ் பண்ண முடியும். அதனால தான் கேன்சர் வரதுக்கு காரணமாக இது. இப்போ வரைக்கும் இது மனித உடலை எந்த விதத்திலேயாவது பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது. மற்ற கிச்சன் அப்ளையன்சஸ் மாதிரி இதையும் சேஃபா யூஸ் பண்ணா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அப்புறம் இதை யூஸ் பண்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ அதனால வாங்கி யூஸ் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.